பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். துக்கமா இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய உள்ளத்துல வந்துட்டா, இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே, இப்படி என்னை அவமானப்படுத்திட்டாங்களே, இதுக்கு என்ன பண்றது, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு உள்ளத்துல துக்கம் வந்துட்டா, ஒன்னும் கலங்காரங்க. உங்க துக்கத்தை மாற்றுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார்ல. இயேசு கிறிஸ்து உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற அவர் எப்படிப்பட்டவரா? யோபு 5:10 ஒரு பக்தன் அனுபவித்து சொல்கிற வார்த்தை பாருங்க. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து அவர் உயர்த்துகிறார். கர்த்தர் எப்படிப்பட்டவரா? இயேசு கிறிஸ்து தாழ்ந்தவர்களை உயர்த்துகிற தேவன். தாழ்த்தப்பட்டு போனீங்களா? உங்க குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, பிசினஸ் செய்யற இடத்துல எல்லாரும் அற்பமா பேசுறாங்க, நான் ரொம்ப வாழ்க்கையில தாழ்த்தப்பட்டு போன நீ கலங்குறீங்களா? உங்களை உயர்த்துவாராம். நீங்க உயர்த்தப்படுவீங்க. துக்கிக்கிறீங்களா? அதனால உள்ளத்துல துக்கமா? அவர் உங்களை ரட்சிப்பாராம். அந்த துக்கத்துல நீ மீட்ட ரட்சிப்பாராம். எதனால துக்கப்படுறீங்க? தேவை குறித்தா, வியாதியை குறித்தா, பிரச்சனை குறித்தா, பொல்லாத மனிதர்களை குறித்தா, அல்லது இன்றைக்கு உங்க முன்னால் இருக்கிற சவால்களை குறித்தா? துக்கப்படாதங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணும். அதனால தானே தினமும் ஆண்டவர் உங்ககிட்ட பேசுகிறார். உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் நீ வாக்கு கொடுத்து. அதுக்காகத்தானே சிலுவை சுமந்து நம்முடைய துக்கத்தை எல்லாம் அவர் சிலுவையில சுமந்தார். ஏசாயா 53:4 எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு நம்முடைய துக்கங்களை சிலுவையில சுமந்தார். உங்க துக்கத்தை சுமந்தார். எதுக்கு அவர் உங்க துக்கத்தை சிலுவையில சுமக்கணும்? நீங்க சந்தோஷமா இருக்கணும், உங்க துக்கத்தை மாற்றணும் என்பதுக்கு தானே. இயேசுவே, எனக்காக சிலுவையில துக்கத்தை எல்லாம் சுமந்தீங்களே, என் துக்கத்தை மாற்றுங்க, இந்த துக்கத்துல இந்த ரட்சிங்கன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்றீங்க. இருதயத்துல கை வைங்க. இந்த துக்கம் இப்பவே எடுக்கப்பட்டு போயிடணும். இப்பவே ஆண்டவர் இந்த துக்கத்தை மாற்றிடுவார். தகப்பனே, அருமையான இந்த மகளை பாருங்க, இந்த மகனை பாருங்க, உள்ளத்துல ஒரு துக்கத்தோடு நிக்கிறாங்கப்பா. இந்த துக்கத்தை மாற்றத்தானே நீங்க சிலுவையில துக்கங்களை எல்லாம் சுமந்து முடித்தீங்க. துக்கப்படுகிறவளை ரட்சிக்கிறார் என்ற வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அந்த துக்கம் அவருடைய உள்ளத்தை விட்டு வெல்லகட்டும். இயேசுவின் நாமத்தில் வெல்லகட்டும். இந்த துக்கம் அவளுக்கு சந்தோஷமாய் மாறட்டும். இன்றைக்கே மாறட்டும். ஒரு அற்புதம் நடக்கட்டும். மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன்.